வெல்கம் டு ராஜியத் ஹோம் குக். சிக்கன் ஃப்ரை ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள். சிக்கன், இது பிராய்லர் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பிராய்லர் சிக்கன் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் சதப்பதாக இருக்கும் பார்த்தீங்களா, அது நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி செய்கிறவங்க நாட்டுக்கோழி செஞ்சுக்கலாம். இது ஒரு 1.25 கிலோ சிக்கன். மிளகா வத்தல் 25 to 30 மிளகாத்தூள் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து வேறு எந்த காரத்துக்கு வந்து சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் 25 to 30 மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். காம்பு எல்லாமே தனியாக சுத்தமாக எடுத்து வச்சுக்கணும். கருவேப்பிலை இந்த அளவுக்கு, சால்ட் தேவையான அளவு. இந்த சிக்கன் ஃப்ரை பவுடர் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துருக்கேன். சோம்பு, பூண்டு தோல் வைக்காமல் போட்டுக்கணும். ஃபுட்டுக்குள்ள தேங்காய் தான் கேட்டு வாங்கிக்கணும். நமக்கு வந்து இந்த சிக்கன் ஃப்ரை பண்ண நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஏன்னா அது வந்து இந்த சிக்கன் ஃப்ரை செய்கிற வந்து கேரளா மாடலில் செய்ய போகிறேன். அது வந்து தேங்காய் ஃப்ரை பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ வந்து தேங்காய் தான் யூஸ் பண்ணணும். கடலை வேறு எந்த யூஸ் பண்ணால் அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. ஏன்னா அந்த சிக்கன் வந்து பொடி பண்ணி போடும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். தேங்காயில் ஃப்ரை பண்ணும்போது கடல் நெய்யோ ரீஃபைன் ஆயிலில் போச்சுன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது, எண்ணெய் மக்கு ஸ்மெல் வரும், நமக்கு சாப்பிட பிடிக்காது. ஸோ வந்து எப்பயுமே வந்து இந்த ஃபுட்டுக்குள்ள தேங்காய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். தயிர் வந்து 100 ml அளவுக்கு ஊற்றிக்கலாம். பேக்கெட் தான் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நாட்டு மாட்டு பால் தயிர் யூஸ் பண்ணிக்கலாம். இது அவர விஷயம் தான். ஃபஸ்ட்டு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. மஞ்சள் போட்டு நான் 3 டைம் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம மிளகாத்தில் வந்து கொரகரப்பாக அரைச்சிக்கணும். மிளகாத்துலையும் கொரகரப்பாக அரைச்சிக்கணும். அதே மாதிரி இந்த இஞ்சி பூண்டையும் கொரகரப்பாக அரைச்சிக்கணும். இந்த மையா அரைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த சில்லியும் மையா அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகரப்பாக தூள் தூளாக இருக்க மாதிரி அரைக்கணும். இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் இந்த மாதிரி கொரகரப்பாக அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் ஃப்ரை மசாலா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த சோம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த சில்லி பவுட்ரு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் காரம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து தனி மிளகாத்தூள் பார்த்தீங்களா, தனி மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காரம் வேணும்னு நினைக்கிறவங்க. சால்ட்டு, இது ஒரு 1/2 hour இல்லை 3/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், நல்லா வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் தான் வந்து ஆயில் தேங்காய் ஊற்றி மறுபடியும் ஃப்ரை பண்ணலாம். கேரளா மாடலில் சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் செய்யணும். ஏன்னா அது வந்து கலர் பொடிலாம் வந்து இதில் வந்து சேர்க்கல, நேச்சுரல் கலர் இருக்கும். இது இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் வந்து ப்ரௌனிஷாக மாறிடும் இந்த பொடி எல்லாம் சேர்ந்து. இந்த பொடி தான் வந்து சப்பாத்தி பரோட்டாவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே நிறைய ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சிக்கன்னாலே இந்த மாதிரி பொடி சிக்கன் மாதிரி தான் கொடுக்கும். இந்த சிக்கன் இருக்கும், ஆனால் அதில் வந்து இந்த பொடியாக அந்த தூள் இருக்கும். இந்த மாதிரி அது எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து கிரேவி மாதிரி உள்ளதே தேவைப்படாது. பரோட்டா சப்பாத்திக்கலாம் இந்த மாதிரி சாப்பிடும்போது இந்த டேஸ்ட் பிடிக்கும் நம்மளுக்கு. ஏன்னா எனக்கு வந்து கலர் பொடியே இங்கே வந்து இந்த சிக்கனுக்கு வந்து சேர்க்கல. அது நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லது பற்றி தெரியுமா நமக்கு. கலர் பொடியை நம்ம என்றைக்குமே சேர்க்கக்கூடாது. நான் நேச்சுரல் கலர் பார்த்திங்கன்னா அதான் நம்மளுக்கு டேஸ்ட்டே.
ஸோ நீங்களும் எப்பயுமே இந்த மாதிரி சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது கலர் பொடி சேர்க்காமல் செய்யுங்க, அதான் நமக்கு உடம்புக்கு நல்லது. மேலும் இதோட வீடியோக்கள் அப்டேட் பண்ண பாருங்கள். ராஜியாத் ஹோம்க்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் போட்டுக்க பாருங்கள். பொடி சிக்கன் சொல்லலாம் இது வந்து, ஏன்னா இது வந்து நிறைய வந்து குறகுறப்பாக தான் அரைச்சி போட்டிருக்கோம், மையம் அரைச்சி போடல. நம்ம தேங்காயில் ஃப்ரை பண்ணும்போது இந்த இருக்கிற இந்த பொடி பார்த்திங்கன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு கிரேவி தேவைப்படாது. சப்பாத்தி பரோட்டா இதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு வந்து சைடிஷ் வந்து நம்ம வந்து கிரேவி வைக்கணும் தேவையில்லை. இந்த மாதிரி சிக்கன் ஃப்ரை பண்ணி இதை வச்சு சாப்பிட்டாலே போதும், டேஸ்ட் நம்ம அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இதில் எல்லாமே வீட்டில் உள்ள ப்ராடக்ட் தான் போட்டிருக்கோம், எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணது தான். மிளகாத்தல், இஞ்சி பூண்டு எல்லாமே தோலோட போட்டிருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த பொடி வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். இன்னும் நினைக்குங்க பூடு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அவங்கவுங்க வீட்டில் வாங்குற சிக்கன் தகுந்த மாதிரி இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணி அந்த மாதிரி இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்துக்கணும். லெமன் புளிஞ்சோன்னா விட்டுக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா நான் தயிர் சேர்த்துருக்கேன், அதனால் லெமன் சேர்க்கல. லெமன் சேர்க்கலாம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தனிமிளகாத்தூளும் சேர்க்கலாம் சேர்த்துக்கலாம். தனிமிளகாத்தூள் போடல, தனிமிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதில் காரம் இன்னும் வேணும்னு தூக்கலாக வேணும்னு நினைக்கிறவங்க. ஸோ வந்து இந்த மாதிரி தான் செய்யணும். இது ஒரு 3/4 மணி நேரம் ஊறணும். ஊறினக்கப்புறம் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறேன். அது ஃப்ரை பண்ணும்போது எப்படி இருக்கும் பாருங்கள், அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். ராஜியாத் ஹோம்க்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இது டீட்டெயில் போட்டுங்க பாருங்கள். சிக்கன் கலந்து வச்சாச்சு. இது பொடி சிக்கன் சொல்லலாம், கேரளா மட்டும் தான் வைக்க போகிறேன். இஞ்சி 100 கிராம், பூடு 100 கிராம். இஞ்சி தோலை சீவி கழுவிட்டு பூடு தோலோடைய குறகரப்பாக அரைச்சி இதை போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து சில்லி, ரெட் சில்லி பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 25 to 30, அதையும் குறகரப்பாக அரைச்சி போட்டாச்சு. தயிர் 1 கப், இந்த அளவுக்கு தயிர், இதையும் வந்து ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதில் சால்ட் சேர்த்து தேவையான சால்ட் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் ஆட் பண்ணி கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு 50 கிராம் போல் இந்த மாதிரி உருவி போட்டு நல்லா இந்த மாதிரி விரைய வச்சுக்கணும். ஒரு 1/2 hour இல்லை 3/4 மணி நேரம் ஊறணும். அப்புறம் வந்து இதை வந்து இந்த தேங்காயில் வந்து ஃப்ரை பண்ணணும். நம்ம வந்து இது ஃபுட்டுக்குள்ள தேங்காய் தான் கேட்டு வாங்கிக்கணும். அதே மாதிரி கடலை எண்ணெயோ ரீஃபண்ட் ஆயிலோ யூஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா இதுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த பொடி வந்து இந்த ஃப்ரை பண்ணி சாப்பிடும் பார்த்தீங்களா, ஃப்ரை பண்ணும்போது கலரே வந்து வேறு மாதிரி இருக்குது, கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறிடும். அதே மாதிரி இந்த பொடி வந்து பரோட்டா சப்பாத்திக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நம்ம கிரேவியே தேவைப்படாது, ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தனியாக நம்ம வந்து ஃப்ளேட் வச்சு அப்படியே சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்தி பரோட்டாக்கு சாப்பிட்லாம். காம்பினேஷன் அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்தி பரோட்டாலே வந்து கிரேவி எதிர்ப்போம் இல்லையா, அந்த கிரேவி வந்து எதிர்பார்க்க தோணாது இந்த பொடி சாப்பிடும்போது. இந்த பொடி வந்து ஒவ்வொரு வாய்க்கும் நம்ம வந்து பிச்சு பிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம். ஏன்னா அந்த பூண்டோட ஃப்ளேவர், இஞ்சியோட ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து தனிமிளகாத்தூள் போடுறவங்க போட்டுக்கலாம், ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காரம் இன்னும் வேணும்னு நினைக்கிறவங்க. அதே மாதிரி லெமன் புளிஞ்சு விட்டுலாம் விட்டுக்கலாம், ஏன்னா நான் தயிர் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஸோ வந்து லெமன் புளிஞ்சு விட்டுக்கலாம். தனிமிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவோம், பண்ணிக்கலாம். அதே மாதிரி கலர் பொடி மட்டும் சேர்க்க வேண்டாம், நான் கலர் பொடி சேர்க்க மாட்டேன், ஏன்னா உடம்புக்கு கெடுதி. இது அப்படியே வந்து ஊறட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் ஒரு மூடி போட்டு. அதே மாதிரி சிக்கன் வந்து கீறி விட்டுக்கணும், அப்போ தான் வந்து இந்த மசாலா அதில் ஏறும். தேங்காய் ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. எண்ணெய் காயட்டும். சிக்கனை ஆட் பண்ணிடலாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இந்த தூள் தூளாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொடி தான் டேஸ்ட். இதில் இது பக்கத்தில் தான் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அதில் இந்த பொடியெலாம் ஒட்டிக்கும். இது ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், ஏன்னா பெரிய பீஸாக போட்டு பார்த்தீங்களா, அதனால். இந்த
இந்த சிக்கனில் நம்ம பொடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொடியை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே ஓரளவுக்கு சிக்கன் வறுத்து லாஸ்ட் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டே வந்து அடியில் கொஞ்சம் வந்து இந்த பச்சை தன்மை போனோன்னே எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி கண்கரண்டியில் ஓட்டக்கரண்டியில் செய்யும்போது அப்படி அரைச்சி எடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சம் வந்து வேகணும். அப்போ வந்து நம்ம சப்பாத்தி புரோட்டா சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா ரொம்ப கருவக்கூடாது. ஏன்னா சிக்கன் வந்து வேக ரொம்ப நேரம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் இந்த பொடியை வந்து வேகக்கூடாது. நம்ம அடியை வந்து அப்படியே பொரிக்கும் போதே அப்படியே எடுத்துடணும். இன்னும் நேரம் ஆகும். அந்த பூண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டுக்கணும். அதான் குறகுறப்பாக போட்டுக்கணும். இந்த சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது இந்த பொடி வருது பார்த்திங்களா, இஞ்சி பூண்டு கருவேப்பிலை ஆட் பண்ண பார்த்திங்களா, அது வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு பாதிகளுக்கு சிக்கன் வெந்தோடனே எடுத்துடணும். இந்த பொடியை மட்டும் அப்படியே கரண்டியாலே அப்படியே அரைச்சி வச்சு எடுத்துடணும். ஏன்னா வந்து கடைசி வரைக்கும் சிக்கன் வேகிற வரைக்கும் வேகட்டும் வச்சுக்கோங்களேன், அந்த பொடி வந்து முறிஞ்சிடும். அப்படி பொடி பொடியாகிடும். அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. நம்ம கடிச்சு சாப்பிடும்போது இந்த மிளகாத்தல் பொடி விதை இதெல்லாம் நமக்கு வந்து கடிப்படாது. இப்படி இருக்கும்போது அவங்க சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சாப்பிடும்போது சப்பாத்தி ப்ராடக்ட் சாப்பிட பிடிக்காதவங்க வந்து வெறும் சிக்கனாக சாப்பிட நினைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி சிக்கன் வச்சு ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இந்த பொடியை வந்து அந்த சிக்கன் பக்கத்துலேயே வச்சு அதை ஒவ்வொரு பீஸுக்கும் கடிச்சு அந்த பொடியை சாப்பிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த காரம் அந்த சிக்கனில் இருக்கும்போது. ஏன்னா நம்ம எடுக்கும்போது சிக்கனில் வந்து இந்த மாதிரி இப்போ பொழு இந்த இப்படி தான் இருக்கும் சிக்கன். பொடி வந்து ரொம்ப ஒட்டியிருக்காது. ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சிக்கனாக சாப்பிட நினைக்கிறவங்க அப்படியே தட்டில் வச்சுட்டு இந்த பொடியோடு சேர்த்து சாப்பிட்லாம். அது ஒரு டேஸ்ட்டு. சப்பாத்தி பரோட்டாக்கும் சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட். போது எல்லோரும் மையா அரைச்சனை போடுவாங்க, என்ன எப்படி போட்டுக்கன்னு நினைக்க வேண்டாம். இந்த கருவேப்பிலை சோம்பு எல்லாம் அப்படி முழுசு முழுசாக போட்டு நினைக்க வேண்டாம். ஏன்னா வந்து இந்த அப்படி மையா போடும்போது நமக்கு அந்த டேஸ்ட் வந்து ரொம்பக்கு தெரியாது. எண்ணெயிலே முறுகி கறிகிறோம் அப்படியே. ஸோ வந்து இந்த மாதிரி வந்து பொடியாக வந்து வேணும்னா லாஸ்ட் வந்து இந்த மாதிரி சிக்கனில் அப்படியே தூவி விட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி தான் செய்யணும். அதான் இந்த மாதிரி கேரளா மாடலில் செய்கிறேன். இங்கே வந்து கேரளாவில் வந்து இப்படி தான் வந்து நிறைய ஹோட்டலில் வந்து சாப்பிட்ருக்கேன். ஸோ நானும் அந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி தான் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போடுறேன். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் பக்காவாக இருக்கும். ஏன் பக்கத்தில் கிண்டிகிட்டே இருக்கேன்னா, இதில் சிக்கன் உடையாது. ஏன்னா பெரிய பீஸாக போட்டிருக்கோம். ஸோ உடையாது. ஆனால் வந்து அடியில் வந்து இந்த பொடியெல்லாம் பிடிச்சிக்கும். அப்புறம் வந்து ஒன்று கூட வேகாது சிக்கன். அடியில் சட்டி பிடிச்சிருச்சுன்னா அந்த பொடியெல்லாம் போய் ஒட்டிக்கிச்சுன்னா அந்த பொடி எடுக்கிற வரைக்கும் இப்படி கிண்டிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பொடி வந்து அந்த அரிசி எடுத்ததுக்கப்புறம் சிக்கன் மட்டும் வேகும். இந்த சிக்கன் பொடி இந்த ஸ்டேஜே எடுத்துடலாம். நம்ம சிக்கன் வேகணும், பொடியை மட்டும் எடுத்துடலாம். சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. மேலே இருக்கலாம் அந்த பொடி பார்த்தீங்களா, இந்த பொடி தான் வந்து நம்ம போட்ட இஞ்சி பூண்டு இதெல்லாம் குறவரப்பாக அரைச்சி போட்டோம். சில்லி இதெல்லாம் குறவ அரைச்சி போட்டோம். தான் இது இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
ஒவ்வொரு பீஸையும் இந்த சதையை பிச்சு இந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த இந்த பொடி செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது கேரளா மாடல். இப்படி தனித்தனியாக எடுத்துச்சு நம்ம அந்த பொடி தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ஏதாவது கலர் ரெட் கலரில் இந்த மாதிரி சாயப்படி சேர்க்கல பார்த்தீங்களா, நேச்சுரலான உள்ள கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலந்து பார்த்தீங்களா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த கலர் நமக்கு கிடச்சிரும். கலர் போட தேவை. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கலர் பொடி போடாமல் சாப்பிடும்போது நமக்கு வந்து உடம்புக்கு வந்து எந்த கெடுதியும் கிடையாது. நமக்கு நல்ல சாப்பாடு சாப்பிடணும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். மேலே இது ஒரு வீடியோ அப்படியே பண்ணுவாங்க. ராஜியத் ஹோம் குக் இந்த நீங்கள் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி கேரளா மாடலில் சிக்கன் ஃப்ரை செஞ்சு சாப்பிடுவாங்க. சிக்கன் ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த சிக்கன் ஃப்ரையில் வந்து இந்த பொடி தாங்க அவ்வளோ டேஸ்ட்டுங்க. இதில் போட்டுக்கிற சோம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து குறப்பாக அரைச்சி போட்டுருக்கோம் பார்த்தீங்களா. சோம்பு முழுசாக போட்டிருக்கோம். அதே மாதிரி சில்லியும் வந்து நம்ம வந்து குறப்பாக தான் போட்டிருக்கோம். பவுடர் ஆக்கி போடல. ஸோ வந்து அதனுடைய கரகரப்பு நம்ம வாயில் ஒவ்வொரு வாயில் நம்ம கடிவிடுமோ அவ்வளோ டேஸ்ட் ஆகும். சப்பாத்தி ப்ராடக்ட்ஸ் வந்து அவ்வளோ டேஸ்ட் ஆகும். சப்பாத்தி சுடும்போது நம்ம வந்து எண்ணெய் ஊற்றக்கூடாது, நெய் ஊற்றக்கூடாது, ப்ளைனாக சுடணும். அப்படி சாஃப்டாக சுட்டு சாப்பிடுவோம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து இதே இந்த ஆல்ரெடி வந்து தேங்காயோட ஃப்ளேவர்லாம் சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு வந்து திகட்டமாக இருக்கும். அப்படிங்கும்போது இந்த சப்பாத்தி அப்படி செஞ்சு சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கும் இந்த பொடி வச்சு சாப்பிடும்போது இந்த சிக்கன் பீஸையும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அந்த சோம்பு கடிவிடும் பார்த்தீங்களா, சோம்போட ஃப்ளேவரு, அந்த மிளகா வத்தல் இருக்குது பார்த்தீங்களா விதை, அதோட ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூண்டோட தோல் எல்லாம் சேர்ந்து, ஏன்னா பூண்டு தோடு தான் போட்டுருக்கோம். அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுருங்க, உங்களுக்கே பிடிக்கும். என்னோட இவ்வளோ தூரம் சொல்கிறேன் எனக்கு வேணால் செஞ்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் தெரியும். மேலும் இது ஒன்று வீடியோக்களை அப்ளை பண்ணுறாங்க. நான் செஞ்சு காட்ட வீடியோ பிடிச்சிருந்தேன் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்கிரிப்ஷனில் வீட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள்.